நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெய்னர் ஸ்கவுட்ஸ். இன்றைக்கி மோர்ஸ் கோடை கிராஃபிக்கலில் எழுதுறது எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வழக்கமாக புள்ளி கோடுகளாக டிட்டாஸாக தான் மோர்ஸ் கோடு எழுதுவோம். ஆனால் இந்த முறையிலையும் கிராஃபிக்கல்லையும் எழுதலாம். நல்லாயிருக்கும், ஸ்கவுட்ஸ் கைட்ஸுக்கு ஃபன்னாக இருக்கும், ரொம்ப சீக்கிரசியாக இருக்கும். அது உதாரணமாக டிட்டுக்கு எப்படி குறிக்கலாம் அப்படின்னா, அந்த படத்தில் காமிச்சிருக்கோம் பாருங்கள். வியை தலைகீழாக போட்டால் எப்படி இருக்கும், இன்னொரு வி போட்டுட்டு பக்கத்தில் 2 கால் மாதிரி பாதம் மாதிரி போடணும். சின்னதாக போட்டால் அதுக்கு பேர் டிட்டு. அதே வியை தலைகீழாக பாதங்களோட வச்சு பெருசாக போட்டால் அதுக்கு பேர் டான் பேர். ஃபஸ்ட்டு குரூப்பில் உள்ள EASHTM உள்ள வேர்ட்ஸுக்கே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. இப்போ உதாரணமாக டாம்ங்கிற வேர்டை எழுதணும்னு வச்சிங்களேன். டாம்ங்கிற வேர்டில் என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குது? TOM 3 இருக்குது. இப்போ இதில் எழுதியிருக்கேன் பாருங்கள். டி எப்படி ஃபஸ்ட்டு போடணுன்னா என்ன பண்ணணும்? பிஏ தலைகீழாக போகிற மாதிரி பெருசாக ஒன்று போட்டுக்கணும் அந்த பாதங்களோட. அடுத்த எழுத்து எழுத போகிறவங்கதால அந்த பாதத்தை கொஞ்சம் நீட்டிட்டு ஓவுக்குரிய கோடு கண்டினியூஸாக போடணும். என்ன பண்ணணும்? டா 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 அப்படின்ட்டு கண்டினியூஸாக போடணும். அதுக்கு அடுத்த எழுத்து வரப்போகுங்கிறதால கோடை கொஞ்சம் நீட்டணும். அதுக்கப்புறம் எம்முக்குரிய கோடு டா டா 2 வந்துருச்சு. அப்போ இந்த டாம்ங்கிற கோடுக்கு எப்படி இருக்குது? டா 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 அப்படின்னு இருக்குது பாருங்கள். இது மாதிரி கிராஃபிக்கலாக எழுதிங்க பாருங்கள். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு லெட்டருக்கும் இன்னொரு லெட்டருக்கும் இடையில் இந்த ஜாயினிங் லைன்ஸ் தான் ஒரு லெட்டரையும் இன்னொரு லெட்டரையும் வேறுபடுத்துது. ஒரு வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தைக்கு வேறுபடுத்தணுன்னா ஒரு வேர்டுக்குரிய இந்த கிராஃபிக்கல் எழுதிட்டு கொஞ்சம் இடைவெளி விடணும், ஸ்பேஸ் விட்டுட்டு அடுத்த வார்த்தைக்குரிய லெட்டர்ஸ் எழுதணும். உதாரணத்துக்கு பாருங்களேன், திஸ் இஸ் டாம்னு இருக்குது. இப்போ திஸ் எழுதணும், அப்புறம் ஈஸ் எழுதணும், அப்புறம் டாம் எழுதணும். இப்போ திஸ்ஸுக்கு என்ன கிராஃபிக்கலில் கோடு அதை எழுதியிருக்கிறத பாருங்கள். டி இருக்கா, டீக்கு டா போட்டுக்கணும். அதுக்கு அப்படி தான் ஹெச் எழுதணும். ஹெச்சுக்குரிய கோடு என்னென்னா 4 டிட்டு போடணும். டிட் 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 அப்படி கிராஃபிக்கல்லையே இன்வெர்டட் வி சின்னதாக போட்டுருக்கோம். அப்புறம் ஒரு லெட்டர் முடிஞ்சிச்சு, அதனால் படுக்கை கோடு ஒன்று போட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஐக்கு பார்த்திங்கன்னா டிட் டிட் ஒரு கோடு பக்கத்துலேயே படுக்கையாக. அடுத்தது எஸ்ஸுக்குரியது 3 டிட்டு வருது பாருங்கள். டிட் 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 கோடு நீட்டிருக்கும், கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு திஸ்ஸுங்கிற வேர்டு கிராஃபிக்கலில் இப்படி தான் எழுதணும். அதுக்கப்புறம் இடைவெளி விட்ட பிறகு ஈஸ் எழுதணும். ஈஸுக்கு என்ன? ஐஎஸ்ஸா. ஐக்குரிய கோடு என்ன? டிட் டிட் படுக்கை கோடு ஒன்று போட்டுக்கிட்டோம். அப்புறம் எஸ்ஸுக்குரியது டிட் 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 திஸ் ஈஸ். அப்புறம் ஸ்பேஸ் விடணும். டாம் அடுத்த வார்த்தை இல்லையா, ஸ்பேஸ் விடணும். டீக்குரிய கோடு டா இன்னட்டு வி பெருசாக போட்டுவிட்டோம். அதுக்கப்புறம் படுக்கை கோடு இணைப்பு கோடு போட்டுக்கிறோம். அதுக்கு ஓவுக்குரியது டா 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 கண்டினியூஸாக சேர்த்து எழுதிக்கிறோம். கிடைக்கோடு படுக்கை கோடு. அடுத்தது டா டா. இப்போ 3 லெட்டர் 3 வேர்டையும் பாருங்கள். திஸ் ஈஸ் டாம் அப்படின்னு இருக்குது. இதுபோல் அட்ராக்டிவாக, இன்னோவேட்டிவாக, ஃபன்னாக நாம் மோர்ஸ் கோடு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இது நீங்கள் உங்களுடைய ஸ்கவுட்ஸ் கைட்ஸ்க்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். வேறு ஒரு காணொளியில் புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். சாரணியத்தில் என்றும் உங்கள் இளையகுமார்.